Hi, this video is for informational purpose. உங்கள் டாக்டர் அட்வைஸ் இல்லாமல் எந்த ஒரு ட்ரக்கையும் நீங்களே எடுத்துக்க வேண்டாம் எக்ஸப்ட் ஓடிசி ட்ரக்ஸ். வெல்கம் டு ஃபார்மா தமிழ். இன்றைக்கி ஃபார்மா தமிழில் நம்ம பார்க்க போகிற டாபிக் பார்த்திங்கன்னா கஃப் பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கான ட்ரீட்மெண்ட் எப்படி இருக்குது, அதோட சிம்டம்ஸ் எப்படி இருக்குது, அதை எப்படி நம்ம ப்ரிவெண்ட் பண்ணிக்கலாம், கஃப் என்னென்ன டைப்ஸில் வருது, அதுக்கான ட்ரீட்மெண்ட் என்ன, எல்லாங்கிறதையும் நம்ம விவரமாக பார்க்கலாம். இந்த கஃப் வந்து பார்த்திங்கன்னா இருமல் வந்து எதுக்காக வருது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு ப்ரொடக்டிவான அது ரிஃப்ளெக்ஸ் தான். நம்ம பாடி வந்து நம்மளுக்கு தேவையில்லாத ஒன்று இருக்குது, அதை வந்து நம்ம வெளியேற்றணுங்கிறதுக்காக ஒரு ப்ரொடக்டிவான ரிஃப்ளெக்ஸ் தான் வந்து இந்த இருமலை வந்து நம்ம சொல்கிறோம். எதுக்குன்னு பார்த்திங்கன்னா அந்த ஏர்வே மூச்சுக்குழாயில் இருக்கக்கூடிய இரிட்டன்ஸாக இருக்கணும், இல்லை சளி மியூக்கஸாக இருக்கட்டும், இல்லை அலர்ஜி தரக்கூடிய பொருட்கள் அலர்ஜன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய டஸ்ட்டாக இருக்கட்டும், ஃபாரின் பார்ட்டிகல்ஸாக இருக்கட்டும், அதெல்லாம் வெளித்தள்ளுறதுக்கூடிய ஒரு ஒரு பாடியோட ரிஃப்ளெக்ஸ் தான் வந்து இந்த இருமல் வந்து கஃப்னு நம்ம சொல்கிறோம். இதில் வந்து என்னென்ன டைப்ஸ் இருக்குதுன்னு பார்ப்போம். அதாவது பார்த்திங்கன்னா அந்த டியூரேஷனை பொறுத்து டைப்ஸ் வந்து என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். பார்த்திங்கன்னா அக்யூட் கண்டிஷன்னு சொல்லுவாங்க. அது வந்து 3 வாரத்துக்கு குறைந்த அளவில் அவங்களுக்கு கஃப் வந்துட்டே இருந்துச்சுன்னா அது வந்து அக்யூட் கண்டிஷன். சப் அக்யூட் கண்டிஷன்னா 3 to 8 வாரம் அதிகமாகுது அப்படின்னா. அதே க்ரோனிக் கண்டிஷன்ஸ் அவங்களுக்கு வந்து ரொம்ப அப்ஸ்ட்ரக்டிவ் பல்மனரி டிசீஸ் இருக்கிறவங்க, வேறு ஆஸ்துமா அந்த மாதிரி ரொம்ப இஷ்யூஸ் இருக்கிறவங்களுக்கு வந்து க்ரோனிக் கண்டிஷன் 8 வாரங்களுக்கு மேலே டியூரேஷன் இருந்து அவங்களுக்கு கஃப் வரலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பேஸ்ட் ஆன் நேச்சர் வந்து பார்த்திங்கன்னா ட்ரை கஃப் வரும், அதில் வந்து ஸ்பூட்டம் எதுவும் வராது. ஆனால் வெட் கஃப்னு ஒன்று இருக்குது, அது ப்ரொடக்டிவ் வெட் கஃப்னு இருக்குது. அதில் வந்து ஸ்பூட்டம் வரலாம், சளி வரலாம். அதே வந்து பேக்கிங் கஃப்னு இருக்குது. இது வந்து குழந்தைங்களுக்கு தான் வந்து இந்த க்ரோப்புன்னு சொல்லக்கூடிய ஒரு அவங்க வந்து இருமல் மாதிரி ரொம்ப நெஞ்சில் வந்து அந்த சவுண்டு கேட்கும், இந்த வீசிங் சவுண்ட் மாதிரி அந்த குழந்தைங்களுக்கு கேட்குற ஒரு வாய்ப்பு இருக்குது. ஊப்பிங் கஃப்பும் வந்து ப்ரோடெட்டிலா ப்ரெட்யூசிஸ்ங்கிற ஒரு பாக்டீரியா காஸ் பண்ணுறதுனால இந்த ஊப்பிங் கஃப் வந்து ஒரு வரலாம். அது வந்து அந்த ஊப்புங்கிற ஒரு சவுண்டு வந்து அந்த வீசிங் சவுண்ட் வந்து இதில் அதிகமாக கேட்கும். நாக்டூரல் கஃப்னால் வந்து பார்த்திங்கன்னா நைட் டைமில் அதிகபட்சமாக கஃப் வரும். யாருக்குன்னா பார்த்திங்கன்னா ஆஸ்துமா பேஷண்ட்ஸ்க்கு, ப்ளஸ் க்ரோனிக் அப்ஸ்ட்ரக்டிவ் பல்மனரி டிசீஸ் இருக்கிறவங்க, அப்புறம் வந்து ஜிஇஆர்டின்னு சொல்லக்கூடிய கேஸ்ட்ரோ ஈசோஃபேகல் ரிஃப்ளெக்ஸ் டிசீஸ், அதாவது செரிமான கோளாறு இருக்கிறவங்களுக்கும் வந்து இந்த ஒரு பிரச்சனை வரலாம். தென் வந்து ப்ராக்சிமல் கஃப், ப்ரெட்யூசிஸ், ஆஸ்துமா இதெல்லாம் வந்து நேச்சுரலாக இதெல்லாம் வந்து காஸ் பண்ணும். இதெல்லாம் டைப்ஸ் ஆஃப் கஃப். தென் இதோட காசஸ் எதனாலலாம் இந்த கஃப் வருது அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு ரெஸ்பிரேட்டரி மூலயமா காசாக வருது. அதாவது ஒரு வைரஸ் இன்ஃபெக்ஷன் மூலயமாவோ, இல்லை சைனஸ் ப்ராப்ளமோ, இல்லைன்னா அவங்களுக்கு அக்யூட் ப்ரான்ச்சிட்டிஸ், நிமோனியா ப்ராப்ளம், டிபி, ஆஸ்துமா, சிஓபிடி, ப்ரான்ச்சிட்டிஸ், இல்லை ஃபாரின் பாடி ஆஸ்பிரேஷன்ஸ், அதாவது கெமிக்கல்ஸ் இன்ஹாலேஷன் பண்ணும்போதும் இந்த மாதிரி சம்மந்தமானது. லங் கேன்சர்ஸ் வந்து மோஸ்ட்லி யாருக்கு வரும்னு பார்த்திங்கன்னா இந்த ஸ்மோக்கர்ஸ், அவங்களுக்குலாம் வந்து இந்த வரும். இதை வந்து ரெஸ்பிரேட்டரி மூலயமா காசாக வருது. ரெஸ்பிரேட்டரி இல்லாத எப்படி காஸ் பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா ஜிஇஆர்டி ப்ராப்ளம், கேஸ்ட்ரிக் ஈசோஃபேகல் ரிஃப்ளெக்ஸ் டிசீஸ், அந்த செரிமான கோளாறு இருக்கிறவங்களுக்கு இந்த ஆசிட் வந்து இரிட்டேட் பண்ணும் த்ரோட்டில். ஸோ அது மூலிமா கஃப் காஸ் பண்ணலாம். இல்லை ஹார்ட் ஃபெயிலியர் பேஷண்ட்டுக்கு வந்து கூட கஃப் வரலாம். அவங்களுக்கு வந்து அவங்க ஸ்பூட்டம் கலர் பார்த்திங்கன்னா பிங்க் 4th கலரில் இருக்கும். பிங்க் கலரில் வந்து அவங்க ஸ்பூட்டம் இருக்கலாம். மேபி அது பிளட்டோடு கலந்து கூட வரலாம். அப்புறமா வந்து ஏசி இன்ஹிபிட்டட் ட்ரக்ஸ், அது வந்து ஏசி இன்ஹிபிட்டர்னால் பார்த்திங்கன்னா ஹைப்பர் டென்ஷனுக்கு எடுக்கக்கூடிய ட்ரக். ரத்த அழுத்த நோய்க்கு வந்து இந்த ஏசி இன்ஹிபிட்டட் ட்ரக்ஸ், என்எல்எப்பிள் அந்த மாதிரி நிறைய ட்ரக்ஸ் கொடுப்பாங்க. அந்த ட்ரக்ஸ் வந்து அவங்க எடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு கூட வந்து இந்த கஃப் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அது வந்து ட்ரை கஃபாக வரும். அடுத்து வந்து சைக்கோஜெனிக், மோஸ்ட்லி அடலசன்ஸ் ஏஜில் இருக்க குழந்தைங்களுக்கும் வந்து இந்த
நான் ரெஸ்பிரேட்டரி காஸ் மூலயமா கஃப் வரும். தென் ஃபிசியாலஜி மெக்கானிசம் ஆஃப் கஃப், என்ன விதமான கஃப்லாம் வந்து இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். எது மூலயமா காஸ் ஆகுது, அந்த கஃப் எப்படி வருது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு ரிசப்டார் ஸ்டிமுலேஷன்ஸ் மூலயமா வரலாம். அதாவது நம்ம பிரெயினுக்கு போய் ரியாக்ட் ஆகிட்டு ஏதோ ஒரு அலர்ஜி இல்லை ஒரு இரிட்டண்ட்டான ஒரு ப்ராடக்ட் வந்து ஒரு அலர்ஜன்ஸ் வந்து நம்ம இன்ஹேல் பண்ணுறோன்னா அதை வெளித்தள்ளுறதுக்காக ஒரு ரிசப்டார் வந்து ஸ்டிமுலேட் பண்ணும். அது வந்து அது மூலிமா வந்து இந்த கஃப் வரலாம். இன்னொன்று அஃபரண்ட் பாத்வே மூலிமா வரலாம். அதுவும் வந்து வியா வேகஸ் நர்வ்னு சொல்லக்கூடிய மெடுலாவில் இருக்குது பிரெயினில். ஸோ அதுவும் வந்து நம்மளுக்கு வந்து கஃப் காஸ் பண்ணலாம். தென் மெடுலா ஆம்பிளிகேட்டாவில் வந்து ஒரு கஃப் சென்டர் இருக்குது. அதுதான் வந்து நம்மளுக்கு ஏதாவது அலர்ஜி அது மாதிரி உள்ள ஏதாவது பாக்டீரியா இன்ஃபெக்ஷன்ஸ்லாம் வந்துன்னா அதை வெளித்தள்ளுறதுக்காக கஃப் வரலாம். தென் எஃபரண்ட் பாத்வே, அது வந்து இது எப்படி பண்ணும்? எஃபரண்ட் பாத்வே பார்த்திங்கன்னா, அதாவது நர்வ்ஸ் மூலயமா வந்து மோட்டார் ஃபைபர்ஸ் மூலயமா இந்த சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டத்துக்கு ஒரு சிக்னல் கொடுத்து ரெஸ்பான்ஸை வந்து ட்ரிகர் பண்ணும். ஸோ அதனால் நம்மளுக்கு வந்து அந்த கஃப் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அது வந்து டயஃப்ரம், இன்டர்கோஸ்டல் மசில்ஸ், அப்டமினல் மசில்ஸ், லாரிங்ஸ் மூலயமா அந்த ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்து நம்மளுக்கு கஃப் வரலாம். தென் பார்த்திங்கன்னா ஃபிஃப்த்து ஒன் வந்து ஃபேஸ் ஆஃப் காஃப். பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு இன்ஸ்பிரேஷன் நம்ம இன்ஹேல் பண்ணும்போது டீப் பிரெத் எடுக்கும்போது வந்து ஆரம்பிச்சு, அதுக்கப்புறம் கம்ப்ரெஷன் ஃபேஸ் வந்து அடுத்த ஸ்டேஜு. தென் வந்து எக்ஸ்பிரேஷன் ஃபேஸ். அது இன்ஸ்பிரேஷன், கம்ப்ரெஷன் அண்ட் எக்ஸ்பல்ஷன் ஃபேஸ் வரைக்கும் இந்த கஃப்பில் வந்து 3 ஃபேஸ் இருக்குது. தென் இந்த கஃப்பை வந்து எப்படி வந்து நம்ம இன்வெஸ்டிகேஷன் பண்ணலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, எதெல்லாம் வச்சு நம்ம கஃப் வந்து என்ன காஸ் பண்ணுதுன்னு கண்டுபிடிக்கலாம்னு பார்த்திங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து செஸ்ட் எக்ஸ்ரே மூலயமா வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் எங்கே ப்ரான்ச்சிட்டிஸ் அஃபெக்ட் ஆகிருக்கா, எந்த லங்ஸில் வந்து அதிகமாக வந்து இந்த சளி இருக்குது, அதை பற்றி எதனால் காஸ் ஆகுது அதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். ஸ்பூட்டம் எக்ஸாமினேஷன் மூலயமா அந்த என்ன பாக்டீரியா இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம இன்வெஸ்டிகேஷன் மூலிமா தெரிஞ்சுக்கலாம். சிபிசி பிளட் கவுண்ட், கம்ப்ளீட் பிளட் கவுண்ட் டெஸ்ட் எடுத்து அதில் என்னென்ன டபிள்யூபிசி லெவல் எப்படி இருக்குது, ஆர்பிசி லெவல் எப்படி இருக்குது, அதெல்லாம் பார்த்து நம்ம கண்டுபிடிச்சி என்ன இன்ஃபெக்ஷன் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கேற்ற ட்ரீட்மெண்ட்ஸ் வந்து தருவாங்க. தென் ஸ்பைரோமெட்ரின்னு சொல்லக்கூடிய ஒரு இன்வெஸ்டிகேஷன் இருக்குது. அது வந்து ஆஸ்துமா பேஷண்ட்ஸ்க்கும் சிஓபிடி பேஷண்ட்ஸ்க்கும் வந்து யூஸ் பண்ணுவாங்க. தென் இஎன்டி எவாலுவேஷன்ஸ் ஃபார் சைனசிட்டிஸ், அதாவது இயர், நோஸ், த்ரோட் வந்து எவாலுவேஷன் பண்ணி சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த எவாலுவேஷன் செக் பண்ணி கண்டுபிடிப்பாங்க. தென் ஜிஆர்டி அசஸ்மெண்ட்ஸ், அதையும் செக் பண்ணி இந்த கஃப் எதனால் காசு ஆகுதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதோட ட்ரீட்மெண்ட் எப்படி அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எதனால் வந்திருக்கோ அதுக்கான ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். ஃபஸ்ட் வைரல் இன்ஃபெக்ஷனாக இருந்ததுன்னா அவங்களுக்கான ட்ரீட்மெண்ட் ப்ளஸ் ஹைட்ரேஷன், நிறைய தண்ணி குடிக்கணும், அவங்க வந்து ரெஸ்ட் நிறைய எடுக்கணும். அலர்ஜி அண்ட் போஸ்ட் நாஸ்டல் ட்ரிப்ஸ், அலர்ஜினால் ரன்னிங் நோஸ் அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா அவங்க ஆன்டிஹிஸ்டமைன்னு சொல்லக்கூடிய ட்ரக்கில் சிட்ரிசின், லீவோசிட்ரிசினை வந்து எடுத்துக்கலாம். தென் ஆஸ்துமா இருக்கிறவங்க இன்ஹேலர்ஸ் வந்து யூஸ் பண்ணுவாங்க, எல்லாருக்குமே தெரிஞ்சது. அது என்ன மாதிரி ட்ரக்ஸ் இருக்குன்னு பார்த்திங்கன்னா சால்புட்டமால் ப்ளஸ் ஐசிஎஸ் ட்ரக்ஸ் வந்து காம்பினேஷனில் கொடுப்பாங்க இன்ஹேலேஷன் ஃபார்மில். தென் ஜிஆர்டி இருக்கிறவங்க, அதாவது இந்த கேஸ்ட்ரோ ஈசோஃபேகல் ரிஃப்ளெக்ஸ் டிசீஸ்னு சொல்லக்கூடிய செரிமான கோளாறு பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இந்த புரோட்டான் பம்ப் இன்ஹிபிட்டர்னு சொல்லக்கூடிய ட்ரக்ஸ் வந்து எடுத்துப்பாங்க. ப்ளஸ் அவங்களோட லைஃப் ஸ்டைலும் வந்து மாடிஃபிகேஷன் பண்ணணும். ஒரு ஃபுட்டை வந்து ஒரு மீலுக்கும் இன்னொரு மீலுக்கும் இடைப்பட்ட கேப் இருக்கணும். அதே மாதிரி அவங்க ஒர்க் அவுட் பண்ணணும், டயட் இருக்கணும். அது மாதிரிலாம் வந்து அந்த ஜிஇடி ப்ராப்ளம் வந்து கம்மியாகும், செரிமான கோளாறு வந்து கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தென் பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனால் காஸ் பண்ணுறவங்களுக்கு பாக்டீரியா இன்ஃபெக்ஷனாலே நம்ம ஆன்டிபயோட்டிக்ஸை வந்து தாராளமாக ப்ரிஸ்கிரைப் பண்ணிடுவாங்க.
தென் ஏசி இன்ஹிபிட்டர்னு முன்னாடி நம்ம பார்த்தோம். அதாவது பிபி பேஷண்ட்ஸ் எடுத்துக்கக்கூடிய ஏசி இன்ஹிபிட்டருங்கிற ஒரு கேட்டகரியில் வரக்கூடிய ட்ரக்ஸ் வந்து எடுத்துக்கிறவங்களுக்கு மோஸ்ட்லி கஃப் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி கஃப் வரும்போது அந்த ட்ரக்கை வந்து ஸ்டாப் பண்ணாலே வந்து கஃப் வந்து நின்றும். தென் க்ரூப்னு சொல்லக்கூடிய ஒரு கண்டிஷன், இது ஒரு இன்ஃபெக்ஷன். மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா இந்த க்ரூப் வந்து சின்ன குழந்தைங்களுக்கு தான் வந்து மோஸ்ட்லி அஃபெக்ட் பண்ணும். இதுக்கு வந்து நெபுலைசேஷன் வந்து கொடுப்பாங்க, நெபுலைசர் கொடுப்பாங்க. அதுவும் அட்ரினலின் ப்ளஸ் ஸ்டீராய்டு காம்பினேஷனோட கொடுக்கும்போது அந்த கஃப் வந்து சப்ரஸ் ஆகும். தென் ஃபாரின் பாடி மீன் ஏதாவது ஒரு கெமிக்கலோ இல்லை ஏதோ ஒரு சப்ஸ்டன்ஸ் வந்து வெளிலேருந்து நம்ம இன்ஹேல் பண்ணிட்டோம் அப்படின்னா அதை வந்து ப்ரான்ச்சோஸ்கோப்பி மூலயமா ஒரு டியூப் மாதிரி இருக்கும், அதுக்குள்ளே கேமரா லைட்ஸ்லாம் செட் பண்ணியிருப்பாங்க. அது வந்து நம்ம ஸ்ட்ரெயிட்டாக வாய் மூலயமா லங்ஸ் வரைக்கும் போகும், உணவு குழாய் மூலயமா. அதில் வந்து நம்ம லங்ஸ் எந்த கண்டிஷனில் இருக்குது, எங்கே அஃபெக்ட் ஆகிருக்கு, எங்கே பிளாக் இருக்குது, அதெல்லாம் வந்து பார்க்கலாம். அதுக்கு வந்து சர்ஜரி மூலயமா அந்த ஸ்டண்ட்டெல்லாம் வச்சு கூட அந்த ட்ரீட்மெண்ட்டை வந்து அவங்க பண்ணுவாங்க. தென் சிம்டமேட்டிக்காக வச்சு என்னென்ன ட்ரீட்மெண்ட்ஸ்னு பார்த்துக்கலாம். ட்ரை கஃப் வறட்டு இருமலுக்கும், வெட் கஃப் அதாவது சளியோட கூடிய இருமலுக்கும் வந்து என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட்ஸ் வந்து எடுத்துக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு டெக்ஸ்ட்ரோமெத்தஃபன், இது வந்து எல்லாருக்கும் தெரியும். இது ஒரு ஓடிசி ட்ரக்ஸ், மோஸ்ட்லி வந்து சிரப் ஃபார்மில் வந்து எல்லா ஒரு ஃபார்மசிஸ்லேயும் வந்து நம்மளுக்கு ஈஸியாகவே அவைலபிளான ஒரு ட்ரக் தான். இதுவும் வந்து கஃப்பை வந்து சப்ரஸ் பண்ணும். அதனால தான் இது வந்து கஃப் சப்ரஸன்ட்ங்கிற ஒரு கேட்டகரி கீழே வருது. இது வந்து ரிலீஃப் த கோல்ட், ஃப்ளூ ஆர் இன்ஹேல்டு இரிட்டன்ஸ்க்கெலாம் வந்து இதை எடுத்துப்பாங்க. தென் லீவோட்ரோபப்சின், இது பார்த்திங்கன்னா ஒரு நான் ஓப்பாய்டு ட்ரக்கு. இது வந்து சிரப் ஃபார்மில், ட்ரக் ஃபார்மில், ட்ராப்ஸ் ஃபார்மில் அண்ட் டேப்லெட் ஃபார்ம்லேயும் வந்து இந்த லீவோட்ரோபசின் இருக்குது. தென் பென்சோனேட்டுங்கிற ஒரு ட்ரக் வந்து கேப்சூல் ஃபார்ம்ஸில் அவைலபிளாக இருக்குது. இதையும் தாண்டி பார்த்திங்கன்னா ட்ரை கஃப் இருக்கிறவங்க சாதாரணமாக தேன், ஹனி எடுத்துக்கிட்டாலே வந்து அவங்களுக்கு கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கும். அதுவும் வந்து 1 வயசுக்கு மேலே இருக்கிற குழந்தைங்களுக்கு தான் வந்து கொடுக்கணும். பிறந்த குழந்தைங்க இன்ஃபென்ட்ஸ்க்கு வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். தென் வெட் கஃப், சளியோடு வரக்கூடிய கஃப். இதுக்கு வந்து எக்ஸ்பெக்டோரன்ஸ் அண்ட் மியூக்கோலைட்டிக்ஸ், எக்ஸ்பெக்டோரன்ஸ்னால் சளியை வந்து வெளியே தள்ளக்கூடிய ஒரு ட்ரக்ஸு. ஆம்ப்ராக்சல், ப்ரோமோஹெக்சின், இந்த மாதிரி ட்ரக்ஸ்லாம் வந்து அவைலபிலிட்டி இருக்குது. அதே மாதிரி குவாய்சிஃபின், இது வந்து ஒரு ஓடிசி ட்ரக்கு. இது வந்து டேப்லெட் ஃபார்மில், கிரானியூல்ஸ் ஃபார்மில் இருக்குது. அதே மாதிரி லிக்விட் சொல்யூஷன், ஓரல் லிக்விட் சிரப்பாகவும் வந்து அவைலபிளாக இருக்குது. தென் அசிட்டைல்சிஸ்டைன், N-அசிட்டைல்சிஸ்டைன்னு சொல்லக்கூடிய ஒரு ட்ரக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ஆன்டிடோட் ஆஃப் அசிட்டமினோஃபென், உங்களுக்கு தெரியும். தென் இது வந்து ஓரலாகவும் எடுத்துக்கிறாங்க, ஐவியில் கொடுக்குறாங்க. தென் நெபுலைசர் மூலயமா இன்ஹாலேஷன் ப்ராசஸும் இந்த அசிட்டைல்சிஸ்டைனை கொடுக்குறாங்க. இதெல்லாம் கொடுத்து இந்த கஃப் வந்து வெட் கஃப்பை வந்து கம்மி பண்ணுறாங்க. தென் இது எப்படி நம்ம கஃப் வராமல் இருக்கிறத ப்ரிவெண்ட் பண்ணிக்கலாம்னு தெரிஞ்சுக்கலாம். ஸ்மோக் பண்ணுறவங்களா இருந்தால் அதை அவாய்ட் பண்ணணும். அதே மாதிரி ரொம்ப டஸ்ட்டு பொல்யூஷன் இருக்கிற ஏரியாஸ்க்கெலாம் போகும்போது மாஸ்க் போட்டுக்கிறது ரொம்ப நல்லது. அங்கே வந்து தவிர்க்கலாம், அங்கே போகிறதா இருந்தால் மாஸ்க் கண்டிப்பாக போட்டுக்கணும். அதே மாதிரி நம்ம எங்கே வெளில போயிட்டு வந்தாலும் கை கால் முகங்களை வந்து சானிடைஸ் பண்ணி ஹேண்ட் வாஷ் பண்ணிக்கிட்டால் நம்மளுக்கு வந்து இந்த பாக்டீரியல் வைரல் இன்ஃபெக்ஷன்லேருந்து நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஆஸ்துமா பேஷண்ட்ஸ் வந்து அவங்க கொடுக்கக்கூடிய ட்ரக்ஸ் எல்லாம் வந்து ப்ராப்பராக எடுத்துக்கிட்டு ஒரு வென்டிலேஷனான ஒரு ஏரியாவில், வெயில் படுற ஏரியா, அதே மாதிரி ரொம்ப பொல்யூஷன் இல்லாத ஏரியாவில் இருந்தாலே இந்த ஆஸ்துமாவை கண்ட்ரோல் பண்ணால் நம்மளுக்கு கஃப் வராது. அதே மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து வேக்சினேஷன் சின்ன வயசுலேருந்தே கொடுக்கணும். இன்ஃப்ளூயன்ஸா, பெர்டூசிஸ் அண்டு நியூமோகோக்கல், இந்த மாதிரி வேக்சின்ஸ்லாம் வந்து இந்த பாக்டீரியாஸ்க்கு வேக்சின்ஸு, வைரல் இன்ஃபெக்ஷன்ஸ்லாம் வேக்சின்ஸ் போட்டுட்டா நம்ம முன்னாடியே வரதை வந்து நம்ம ப்ரிவெண்ட் பண்ணிடலாம். தேங்க்யூ. இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி இன்னும் நிறைய ஹெல்த் ரிலேட்டடான
மெடிக்கல் கண்டிஷன் ரிலேட்டட், ட்ரக்ஸ் ரிலேட்டடான வீடியோஸ் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா ஃபார்மா தமிழை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.